சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயங்கள் உலகளவிய காலநிலை மாற்றத்தின் கொடூர விளைவுகள் இப்போது உலக நாடுகளை கடுமையான பேரழிவிற்குள் தள்ளியிருக்கின்ற பின்னணியில் மேற்கு ஆப்பிரிக்காவின் கினியா வளைகுடா நாடுகளை உலுக்கியெடுத்த வெள்ளப்பெருக்கிற்கு பின்னால் உள்ள அதிர்ச்சியூட்டும் உண்மைகள் என்ன? காலநிலை மாற்றத்தால் இத்தகைய அசுர மழைக்கான ஆபத்து 5 மடங்கு அதிகரித்துள்ளதா? மத்திய ஆப்பிரிக்க நாடான கொங்கோ ஜனநாயக குடியரசில் எபோலா வைரஸ் மிக தீவிரமாக பரவி வருகின்ற நிலையில் இதுவரையில் எத்தனை பேர் உயிரிழந்துள்ளார்கள்? இவற்றுக்கு மத்தியில் ஒன்டாரியோ மாகாணத்தை ஆட்டிப்படைக்கும் 200க்கும் மேற்பட்ட காட்டுத்தீ சம்பவங்கள். இவை பற்றித்தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காலநிலை மாற்றம், வேகமான நகரமயமாக்கல் மற்றும் கடல்மட்ட உயர்வு ஆகியவை இணைந்து மேற்கு ஆப்பிரிக்காவின் கினியா வளைகுடா கடற்கரை பகுதிகளில் வெள்ள அபாயத்தை முன்னப்போதையும் விட தீவிரப்படுத்தியுள்ளதாக புதிய சர்வதேச ஆய்வுகள் எச்சரித்துள்ளது. 2026 ஜூன் 20 முதல் 22 வரையில் ஹாடி, ஐவோர், ஹானா, டோஹோ மற்றும் நைஜீரியாவின் கடலோர பகுதிகளில் 24 மணி நேரத்திற்குள் 140 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பதிவானதால் பரவலான திடீர் வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டன. இயற்கை வடிகால் அமைப்புகள் செயலிழந்ததால் நகரங்கள், குடியிருப்புகள் மற்றும் சந்தை பகுதிகள் நீரில் மூழ்கின. இந்த வெள்ளத்தால் கானாவில் குறைந்தது 34 பேரும், டோஹோவில் 5 பேரும் உயிரிழந்துள்ளதாகவும், ஹாட்டி, ஐவோரியில் மே மாதம் முதல் வெள்ளத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 59 எட்டியதாகவும் அந்த நாட்டு தகவல்கள் கூறின. நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் இடம்பெயர்ந்ததுடன் வீடுகள், சாலைகள் மற்றும் விவசாய நிலங்களும் கடுமையாக சேதமடைந்துள்ளன. ஹாட்டி, ஐவோர், கானா, கென்யா, நெதர்லாந்து, ஸ்வீடன், அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்தைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் மேற்கொண்ட காரணமறிதல் ஆய்வின்படி தொழிற்புரட்சிக்கு முந்தைய காலத்தை விட பூமியின் சராசரி வெப்பநிலை சுமார் 1.4 பாகை செல்சியஸ் உயர்ந்துள்ள நிலையில் இத்தகைய 3 நாள் கனமழை நிகழ்வுகள் தற்போது 2 முதல் 4 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழக்கூடிய அளவிற்கு அதிகரித்துள்ளன. ஆய்வின் பதிவுகள் தொடங்கிய காலத்திலிருந்து இந்த பகுதியில் 3 நாள் கனமழையின் தீவிரம் சுமார் 23% அதிகரித்துள்ளதாகவும், மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட காலநிலை மாற்றம் காரணமாக இதுபோன்ற கனமழை நிகழ்வுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் சுமார் 5 மடங்கு உயர்ந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டுகின்றன. மேலும் திட்டமிடப்படாத நகர விரிவாக்கம், வெள்ளச் சமவெளிகளில் குடியிருப்புகள் உருவாக்குதல், இயற்கை நீர்வழிகள் மறைக்கப்படுதல் மற்றும் கடல் மட்ட உயர்வு ஆகியவை வெள்ளத்தின் தாக்கத்தை மேலும் மோசமாக்குவதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். உலக வெப்பநிலை எதிர்காலத்தில் 2.8 பாகை சீவரையில் அதிகரித்தால் 2026 பதிவானதை விட இன்னும் கடுமையான மழை மற்றும் வெள்ள நிகழ்வுகள் சாதாரணமாக மாறக்கூடும் என்றும், அதற்கான முன்கூட்டிய தயாரிப்புகளை அரசுகள் உடனடியாக மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என்றும் ஆய்வாளர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். வடிகால் அமைப்புகளை மேம்படுத்தல், பாதுகாப்பான வீடமைப்பு, முன்கூட்டிய வெள்ள எச்சரிக்கை அமைப்புகளை வலுப்படுத்தல் மற்றும் காலநிலை மாற்றத்துக்கேற்ற நகர திட்டமிடல் ஆகியவை எதிர்கால பேரழிவுகளை குறைக்கும் முக்கியமான நடவடிக்கைகளாக ஆராய்ச்சியாளர்கள் பரிந்துரைத்துள்ளார்கள். அடுத்து, ஐக்கிய அரபு அமீரகத்தில் இந்த வார இறுதி வரையில் மேகமூட்டம் முதல் மேகமூட்டமான வானிலை நிலவும் என்று, கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் ஆங்காங்கே மழை பெய்யக்கூடும் என்று தேசிய வானிலை மையமானது தெரிவித்திருக்கின்றது. இன்று முதல் ஞாயிற்றுக்கிழமை வரையிலான முன்னறிவின்படி வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வெப்பச்சலன மேகங்கள் உருவாகி குறிப்பாக கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. தேசிய வானிலை மையம் இது பற்றி மேலும் தெரிவிக்கையில், மணிக்கு 10 முதல் 25 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்றும், சில நேரங்களில் அதன் வேகம் 40 கிலோமீட்டர் வரையில் அதிகரிக்கக்கூடும் என்றும் கூறியுள்ளது. இதனால் திறந்தவெளி பகுதிகளில் புழுதி புயல் உருவாகி பார்வை திறன் குறையக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. சனிக்கிழமையன்று நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் தெளிவாகவோ அல்லது பகுதி மேகமூட்டமாகவோ காணப்படும். இருப்பினும் கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் வெப்பச்சலன மேகங்கள் தொடர்ந்தும் உருவாக வாய்ப்புள்ளது. மேலும் சனிக்கிழமை இரவு முதல் ஞாயிற்றுக்கிழமை காலை வரையில் சில மேற்கு கடலோர பகுதிகளில் அதிக ஈரப்பதம் நிலவக்கூடும். இதனால் பனிமூட்டம் அல்லது மூடுபனி உருவாகும் வாய்ப்பிருப்பதாக என்சிஎம் கூறுகின்றது. ஞாயிற்றுக்கிழமை வானிலை பெரும்பாலான தெளிவாகவோ அல்லது ஓரளவு மேகமூட்டமானதாகவோ காணப்படும். கிழக்கு பகுதிகள் மட்டும் சில இடங்களில் மேகங்கள் உருவாகலாம். காற்றின் வேகம் மணிக்கு 35 கிலோமீட்டர் வரையில் எட்டக்கூடும். அதேவேளையில் அரபிக்கடல் மற்றும் ஓமான் கடலில் கடல்நிலை அமைதியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து, லண்டனில் சூரிய ஒளி நிறைந்த இதமான கோடை வானிலை நிலவும் என்று வானிலை முன்னறிவிப்புகள் கூறுகின்றன. அதிகபட்சமாக 29 பாகை சி மற்றும் குறைந்தபட்சமாக 15 பாகை சி வெப்பநிலை பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் வெளிப்புற செயற்பாடுகளுக்கு மிகவும் உகந்த நாளாக இது அமைய உள்ளது.
இன்றைய சராசரி வெப்பநிலை 22 பாகை அளவில் இருக்கும் என்றும் வானம் பெரும்பாலும் தெளிவாக காணப்படும் நிலையில் நாள் முழுவதும் சூரிய ஒளி பிரகாசிக்கும், மழை பெய்யும் சாத்தியம் 5% குறைவாக இருப்பதால் வானிலை காரணமாக இடையூறுகள் ஏற்பட வாய்ப்புகள் மிகவும் குறைவு என்று கூறப்படுகின்றது. காற்றின் வேகம் அதிகபட்சமாக மணிக்கு 37 கிலோமீட்டர் வரையில் வீசக்கூடும் என்றும் ஈரப்பதம் சுமார் 83% இருந்தாலும் மிதமான காற்று காரணமாக வெப்பம் அதிகமாக உணரப்படாது என்று தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக பிற்பகல் நேரங்களில் சூரிய வெப்பம் அதிகமாக இருக்கும் என்பதால் போதுமான அளவு தண்ணீர் அருந்தி உடலை நீரேற்றத்துடன் வைத்திருக்குமாறும் இலகுவான ஆடைகளை அணியுமாறும் நீண்ட நேரம் வெயில் இருப்பவர்கள் சூரிய ஒளியிலிருந்து பாதுகாப்பு பெற வானிலை நிபுணர்கள் அறிவுறுத்தியுள்ளார்கள். அடுத்து கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் காட்டுத்தீ நிலைமை தீவிரமடைந்துள்ள நிலையில் சுமார் 200 பகுதிகளில் காட்டுத்தீ கட்டுக்கடங்காமல் பரவி வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வடக்கு ஒன்டாரியோவில் வேகமாக பரவி வருகின்ற இந்த காட்டுத்தீ காரணமாக பல பகுதிகள் வசிக்கின்ற மக்கள் தங்களது வீடுகளை விட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டு வருகின்றார்கள். மாகாண நிர்வாகத்தின் சமீபத்திய தகவல்களின்படி தற்போது 185 இடங்களில் காட்டுத்தீ எரிந்து கொண்டிருக்கின்றது. இதில் வடமேற்கு ஒன்டாரியோவில் 148 இடங்களிலும் வடகிழக்கு பகுதியில் 37 இடங்களிலும் தீ பரவி வருகின்றது. வடமேற்கு பிராந்தியத்தில் மட்டும் பல காட்டுத்தீகள் இன்னும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்படவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். காட்டுத்தீயால் பூர்வீக குடிகள் வசிக்கின்ற நமை கோசிசாகான் பகுதி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சாலை வசதிகள் குறைவாக உள்ளதால் அந்த பகுதி மக்கள் அவசரமாக படகுகள் மூலம் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறியுள்ளார்கள். இதுவரையில் உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை என்று தெரிவிக்கப்பட்டாலும் பல குடியிருப்புகள் மற்றும் பொது கட்டடங்கள் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் ஆம்ஸ்ட்ராங் உள்ளிட்ட பல பகுதிகளில் அவசர வெளியேற்ற உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. காட்டுத்தீ ரயில் பாதைகளுக்கு அருகில் சென்றதால் ரயில் பணியாளர்களும் ஆபத்தான சூழ்நிலையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளார்கள். காட்டுத்தீயின் புகை ஒன்டாரியோவின் பல பகுதிகளுக்கும் பரவி வருகின்ற நிலையில் டொரண்டோ உள்ளிட்ட நகரங்களில் காற்றின் தரம் மோசமடைந்துள்ளதாகவும் கடும் வெப்பநிலையுடன் சேர்ந்து புகை மூட்டமும் மக்களின் உடல்நலத்திற்கு அச்சுறுத்தலாக மாறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து இந்தியாவின் கிழக்கு மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் இன்று முதல் மிகவும் கடுமையான மழை பெய்யும் அபாயம் இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. IMD வெளியிட்டுள்ள சமீபத்திய முன் அறிவிப்பின்படி ஒடிசா, பீகார், ஜார்க்கண்ட், மேற்கு வங்காளம், சிக்கிம், அசாம், மெகாலயா மற்றும் அருணாச்சல பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் கன முதல் மிகவும் கனமழை வரையில் பெய்யக்கூடும் என்றும் இதனால் தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு, நீர்த்தேக்கம் மற்றும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும் அபாயம் நிலவுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒடிசாவில் சில இடங்களில் மிக கனமழை பெய்யும் வாய்ப்புள்ளதாகவும் பீகார் மற்றும் ஜார்க்கண்டில் அடுத்த சில நாட்களுக்கு கனமழை தொடரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அசாம், மேகாலயா, அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம் மற்றும் திரிபுரா ஆகிய வடகிழக்கு மாநிலங்களிலும் பரவலாக மழை பெய்யும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் டெல்லி, ஹரியானா, பஞ்சாப் மற்றும் உத்தரப்பிரதேசம் ஆகிய பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை மற்றும் பலத்த காற்று வீசும் வாய்ப்புகள் உள்ளது. சில பகுதிகளில் ஜூலை 19 தொடக்கம் 20ஆம் தேதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்று IMD தெரிவித்துள்ளது. உத்தரகாண்ட், இமாச்சல பிரதேசம் மற்றும் ஜம்மு காஷ்மீர் பகுதிகளில் மலைப்பகுதிகளில் கனமழை, மின்னல் மற்றும் மணிக்கு 40-60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்பதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். தென்னிந்தியாவில் தமிழ்நாடு, கடலோர ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா மாநிலங்கள் ஆங்காங்கே மழை பெய்யும் வாய்ப்பிருந்தாலும் வெப்பம் மற்றும் அதிக ஈரப்பதம் தொடரும் என்று IMD தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் மத்திய ஆப்பிரிக்க நாடான ஜனநாயக காங்கோ குடியரசில் எபோலா வைரஸ் பரவல் மீண்டும் தீவிரமடைந்து வருவதாக அந்த நாட்டு சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உலகின் மிகவும் ஆபத்தான வைரஸ் நோய்களில் ஒன்றாக கருதப்படுகின்ற எபோலா தொற்றால் காங்கோவில் இதுவரையில் 2011 பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டதாகவும் 754 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் சுகாதாரத்துறை தகவல்கள் கூறுகின்றன. குறிப்பாக இடூரி, வடக்கு கிவு மற்றும் தெற்கு கிவு மாகாணங்களில் வைரஸ் பாதிப்பு அதிகமாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எபோலா வைரஸ் அதிகரித்து வருகின்ற நிலையில் பல நாடுகள் ஹாங்கோ உள்ளிட்ட பாதிக்கப்பட்ட பகுதிகளுடன் விமான போக்குவரத்து மற்றும் பயண நடவடிக்கைகள் கூடுதல் கண்காணிப்பை மேற்கொண்டு வருகின்றன. இதற்கிடையில் ஹாங்கோவில் மருத்துவ பணியாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளமை புதிய கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பணிச்சுமை அதிகரிப்பு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து சுகாதார ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். வைரஸ் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் தீவிரமாக இடம்பெற்று வரும் சூழலில் மருத்துவ சேவைகளில் ஏற்பட்டுள்ள இந்த பாதிப்பு நோய் பரவலை கட்டுப்படுத்துவதில் சவாலாக அமையக்கூடும் என்று அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகமீடியா.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.